நண்பர்களுக்கு வணக்கம். கொளத்தூர் மீன்மார்க்கெட்டில் நிறைய ஃபைட்டர் ஃபிஷ் நம்ம வாங்கியிருப்போம். ஆனால் இந்த ஃபைட்டர் ஃபிஷ்களை அவங்க எங்கேருந்து வாங்கி சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்காது யோசிச்சிருக்கீங்களா? அப்படி ஒரு பண்ணைத்தை நம்ம இன்றைக்கி விசிட் பண்ணியிருந்தோம். இந்த பண்ணையிலிருந்து தான் கொளத்தூர் மீன் மார்க்கெட்டில் இருக்கிற முக்கால்வாசி கடைகளுக்கு இந்த ஃபைட்டர் ஃபிஷ் வந்து சப்ளை ஆகுது. இந்த பண்ணை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கொளத்தூர்லேருந்து 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பெருங்காவூர் அப்படின்ற ஒரு ஊரில் அமைஞ்சிருக்கு. இந்த பண்ணையை ரன் பண்ணுறதே நம்ம அண்ணன் தான். நம்ம போன டைம் பார்த்து நம்ம அண்ணன் கொளத்தூர் மீன் மார்க்கெட் கொடுத்த நிறைய ஃபிஷ்ஷுகளை பாக்கெட் பண்ணிக்கிருந்தார். அந்த டைம் தான் நம்மளும் உள்ளே போனோம். நம்மளுக்கும் ஒரு சில ஃபிஷ்ஷுகள் எடுத்து நம்ம கையில் கொடுத்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னார். இவர்கிட்ட எந்த ஃபைட்டர் ஃபிஷ் எடுத்தாலுமே 30 ரூபா தான் சொல்கிறாரு. இவர்கிட்ட 30 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்ததாங்க நம்மக்கிட்ட 80 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா வரைக்கும் நம்மக்கிட்ட சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு வழியாக நம்மளோட நீண்ட நாள் ஆசையான மீன் வளர்க்குற பண்ணையை பார்க்கணுன்ற ஆசை நிறைவேற்றியாச்சு. அப்படியே நம்மளுக்கு தேவையான ஃபைட்டர் மீன்களையும் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. நண்பர்கள் யாருக்காவது ஃபைட்டர் ஃபிஷ் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் நம்ம அண்ணனோட கான்டாக்ட் நம்பரை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.